ஒரு வழியா எல்லாத்தையும் காய போட்டாச்சு. ஷின்சான், இந்த கூடை எடுத்துட்டு போய் உள்ள வைக்கிறியா? என்னம்மா, நான் இங்க பல்ல நோண்டி எவ்வளவு முக்கியமான வேலையை பாத்துக்கிட்டு இருக்கேன். போதும், நிறுத்து. எதுக்கு இப்ப பல்ல நோண்டிக்கிட்டு இருக்க? இந்த அம்மா ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டேங்கிறாங்க. வாவ், இங்க பேரட் வந்திருக்கு. வழி மாறி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் பறவை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன். சத்தம் போடாம இருங்க. நாம இதை பாதுகாக்கணும், இல்லனா பூனையோ காக்கவோ வந்து இதை தூக்கிட்டு போயிடும். அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. உள்ள வந்துட்டா. ஷின்சான், கதவை மூடு. ஏய், நில்லு. இவங்க அதை ஒரு வழி ஆக்கிடுவாங்க போல இருக்கே. என்னம்மா, உங்களால ஒரு பறவையை கூட பிடிக்க முடியலையே. கொஞ்ச நேரம் உன் வாயை மூடுறியா? எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லுங்க. இது என்ன மாதிரியே பேசுது. ஆச்சரியமா இருக்கு. வாயை மூடு. பறவைக்கு இதெல்லாம் சொல்லி கொடுப்பேன். அதை பிடிக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு ஷின்சான். ஓகே ஆபீசர். ஏய் சொன்னதே நிலே, உன பிடிக்க போறேன். ஒழுங்கா வந்து மாட்டிக்கோ. வராதீங்க, காலையில உதிச்சு அதுக்கு பேரு சூரியன். நைட் அது மறைச்சிடும். சாப்பாடு வேணும். அது என்ன சொல்லுது? அதை இப்ப எப்படி பிடிக்கறேன்னு பாருங்க. இங்க பாரு, நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம், சரியா? அம்மா, இந்த பறவையை நாமளே வச்சுக்கலாமா? இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாமளே வச்சுக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி யாராவது இதை வளர்த்திருப்பாங்களே, அவங்க வந்து கேக்குற வரைக்கும் வச்சுப்போம். பறவையை வளர்க்க போறீமா? ஓகே, இது என்ன மாதிரியே புத்திசாலியா இருக்கிறதுனால இதுக்கு ஷின்சான் பேர் வச்சிருவோம். என்னமா, உனக்கு அந்த பேர் பிடிச்சிருக்கா? இன்னைக்கு ராத்திரி நான் சாப்பிடுறதுக்கு ஒரு விருந்து வைக்கணும், சரியா? விருந்தா? ஸ்ட்ராபெரி, பிரான், ராஸ்பெரி இருக்கணும். இது சொல்ற டிஷ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியானதாச்சே. இளவரசி, நீங்க பார்க்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. எங்க அம்மா இளவரசியா? இதோட ஓனர் ரொம்ப பணக்காரங்களா இருக்கணும். அப்ப இத திருப்பி கொடுத்தா அவங்க நமக்கு பணம் கொடுப்பாங்கல்ல? நாங்க இளவரசி. குட் மார்னிங். ஹே, இந்த Dress எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு. இது உங்களுக்கு பொருத்தமா இருக்கு. நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. டின்னர் ரெடி ஆயிடுச்சு. நீங்க சொன்னதையே நாங்க செஞ்சிட்டோம். நீங்க கேட்ட மாதிரியே பிரானும் இருக்கு. அதோட உங்களுக்கு பிடிச்ச கிரீம் சாஸோட கேவியாரும் இருக்கு. அப்படியா? பிரான் இருக்கு, கிரீம் சாஸோட கேவியாரும் இருக்கு. எவ்வளவு நல்லா பேசுற. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. இது எவ்வளவு அதிர்ஷ்டமான பரவாயில்ல. பிரான், கிரீம் சாஸ் கூட கேவியாரா? வாங்கம்மா, இப்போ இதோட ஓனர் யாருன்னு கண்டுபிடிப்போம். ஆமாமா, அவங்க ரொம்ப வருத்தத்தோட இருப்பாங்க. இத கொடுத்தா நமக்கு பணம் கிடைக்கும். ஆமா, அது மட்டும் இல்ல, நமக்காக விருந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. பறவை, எங்க வீட்டுக்கு ஒரு பறவை வந்திருக்கு. அத வளர்த்த இளவரசி யாரோ, சீக்கிரம் அவங்க வந்து வாங்கிக்கோங்க. எதுக்காக இப்படி ஏல விட்டுக்கிட்டு இருக்க? ஓகே, இப்ப அடுத்த இடத்துக்கு போலாம் வாங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நான் இத இந்த இடத்துல ஒட்டிடுறேன். உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி. இங்க பாருங்க, நானும் காணாம போயிட்டேன். இதே மாதிரி எங்கயாவது ஒட்டி வைங்க ப்ளீஸ். ஷின்சான், அடுத்தவங்க கிட்ட இப்படி நடந்துக்க கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல. மன்னிச்சிருங்க. ஷின்சான், இப்ப அந்த பறவை தங்கறதுக்கு நாம ஒரு கூண்டு வாங்கணும். அதுக்காக நீங்க பணத்தை செலவு பண்ண முடிவு பண்ணிட்டீங்களாமா? உன் கூட சேர்ந்தா வேற என்ன பண்ண முடியும்? எங்க கிட்ட இருக்கிறதுலயே சிறந்ததுன்னா அது இதெல்லாம் தான். இது 4000 ரூபாயா? சின்ன கூண்டு இவ்வளவு காஸ்ட்லியா இருக்கே. அம்மா, இப்ப நீங்க யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பின்னாடி வருத்தப்பட வேண்டியது வரும். எப்படிப்பட்ட பணக்கார இடத்துல இருந்து இந்த பறவை வந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்டதுக்கு குறைஞ்சது அந்த கூண்டையாவது நம்ம வாங்கணும். எப்படி? என்னது, 15000 ரூபாயா? ஓ, உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா? அப்போ அத வாங்க போறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. ஏய் பறவையே, நாங்க வந்துட்டோம். எங்க பாத்தியா, நாங்க உனக்காக ஒரு அழகான கூண்டு வாங்கியிருக்கோம். அங்க எவ்வளவு வேற நல்ல கூண்டு இருந்தோம், எங்க அம்மா வேற வழி இல்லாம இத வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப இந்த சீப்பான கூண்டா காஸ்ட்லி கிடையாதா? பறவை கேக்குது, பதில் சொல்லுங்கமா. ஷின்சான், இத தூக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்றியா? ஓகே. ஷின்சான், பாத்து தூக்க மாட்டியா? நில்லு, போகாத. நல்லா இடிச்சுக்கிட்டேன். உன்னை விட மாட்டேன். ஓ, என்ன பிடிக்க முடியலையா?
அடைச்சாச்சு. நான் வளர்த்த பறவை ஒண்ணு நீங்க இந்த வீட்ல வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆமாங்க. நீ இங்கதான் இருக்கியா? ஆமா, நீங்க யாரு? நல்ல வேளை, உனக்கு எதுவும் ஆகல. உன்னோட இளவரசி இப்பதான் சந்தோஷமா இருக்க. இத நீங்க பத்திரமா பாத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. என்ன அறிமுகப்படுத்திக்க மறந்துட்டேன். என் பேர் ஓஜோ. ஓஜோவா? இந்த பறவை ரொம்ப புத்திசாலி. நான் இதுக்கு சில வார்த்தைகளை சொல்லி கொடுத்தேன்னா அது இது மறக்காம ஞாபகம் வச்சிருக்கு. அப்போ அதுதான் விஷயமா? நீங்க இதுக்காக கூண்டெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கீங்க போல இருக்கு. உன்னை இவங்க நல்லபடியா பாத்துக்கிட்டாங்களா? அப்படி பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நல்ல வேளை என் பறவை கிடைச்சது. கூண்டுக்கான பணத்தை வாங்காம விட்டுட்டேன். நம்மள இப்படி ஏமாத்திடுச்சே.